Hello guys, welcome back to tamiltorontonian channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது January 17, 2022 அன்றைக்கி வந்து கனடாவில் சதர்ன் ஆன்டாரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. சதர்ன் ஆன்டாரியோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் அதெல்லாம் இருக்க மாதிரி இங்கே வந்து சதர்ன் ஆன்டாரியோவில் வந்து பரி, கல்ஃப், ஹாமில்டன், கிங்ஸ்டன், கிச்சனர், லண்டன், பீட்டர்பரோ, Saint Catharines, Niagara, Waterloo, and Windsor, and Toronto and Ottawa. Ottawa and Toronto வந்து largest இதில் வந்து கொஞ்சம் பெரிய சிட்டி. ஸோ இந்த எல்லா சிட்டிஸும் உள்ளடக்கினது தான் சதர்ன் ஆன்டாரியோ. சதர்ன் ஆன்டாரியோ வந்து ஏர்லி மார்னிங் இப்போ நான் வெளியில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி தான் எல்லா மற்ற சிட்டிஸ்லாம் இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா லைக் மேஜர் வின்டர் ஸ்டார்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ப்ரிட்டி ஹிஸ்டாரிக் அப்படின்னு சொல்கிறாங்க. பிகாஸ் வந்து கடைசியாக 2008 தான் வந்து இந்த மாதிரி அபவ் 30 சென்டிமீட்டர் ஸ்னோ வந்து இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா 2019 அபவ் 25 சென்டிமீட்டர் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பட் இந்த வருஷம் பதிவானது January 17 அன்றைக்கி பதிவானதுன்னு பார்த்தீங்கன்னா டொரண்டோவில் மட்டுமே வந்து 36 சென்டிமீட்டர் வந்து பதிவாச்சுன்னு சொல்கிறாங்க. எக்ஸ்க்ளூடிங் அதர் சிட்டிஸ் அப்படின்னு சொன்னோம். ஸோ வந்து அப்போது வந்து ஒரு 7:45 அளவில் வந்து என்வாயர்மெண்ட் கனடா வந்து என்ன பண்ணாங்க, சிட்டி ஆஃப் டொரண்டோ அண்ட் ஹாமில்டன் அப்படின்ற சிட்டிஸை வந்து பிளிஸார்ட் வார்னிங்கில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா மிச்சம் இருக்கிற சரௌண்டிங் ஜிடி ரீஜன்ஸையும் இந்த மாதிரி ஒரு வார்னிங்கில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஜிடிஏ ரீஜன்ஸ்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சென்னைக்குள்ளே நிறைய ஏரியா இருக்குல்ல, அது மாதிரி இங்கே வந்து துரம் ரீஜியன், ஹால்டன் ரீஜியன், பீல் ரீஜியன், யோர்க் ரீஜியன் அண்ட் டொரண்டோ ரீஜியன் சொல்லுவாங்க. ஸோ இந்த 5 ரீஜனும் சேர்ந்தது தான் கிரேட்டர் டொரண்டோ ஏரியான்னு சொல்லுவாங்க. ஷார்ட்டாக வந்து ஜிடிஏன்னு சொல்லுவாங்க இங்கே. ஸோ இந்த மற்ற சிட்டிஸ்லேயும் வந்து இந்த எல்லா சிட்டிஸ்லையும் வந்து பிளிஸார்ட் வார்னிங்கில் போட்டிருந்தாங்க. ஒரு 11:30 போல் தான் வந்து இந்த பிளிஸார்ட் வார்னிங்லாம் வந்து லிஃப்ட் பண்ணிட்டாங்க. பிகாஸ் கொஞ்சம் காம் ஆகிடுச்சு. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்னோ அக்யூமுலேஷன் பார்த்திங்கன்னா லைக் 40 to 60 சென்டிமீட்டர் வந்து எதிர்பார்க்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. இதை சொல்கிறதுனா யாருன்னு பார்த்தீங்கன்னா என்வாயர்மெண்ட் கனடா அப்படின்றவங்க வந்து வெறும் ஜிடிஏல மட்டுமே 40 to 60 சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. இது வந்து எக்ஸ்க்ளூடிங் அதர் சிட்டிஸ் சதர்ன் ஆன்டாரியோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ட் கஸ்ட் அப்படின்னு விண்டு வந்து பார்த்திங்கன்னா காற்றடிக்கிறது வந்து லைக் 60 கிலோமீட்டர் வந்து per hour அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து என்ன ஆகும்னா, இப்போ ஸ்னோ வந்து டைரெக்டாக கொட்டாமல் லைக் ஃபேஸ்லலாம் வந்து அடிக்கும். நடந்து போகிறவங்களுக்குலாம் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஃபேஸ்லலாம் வந்து லைக் மண்ணு தூர மாதிரி அந்த ஸ்னோ வந்து நம்ம ப்ளோ ஆகும் முகத்தில். அண்ட் தென் விசிபிலிட்டி பார்த்திங்கன்னா ரெடியூஸ்டு விசிபிலிட்டி. ஸோ சாதாரணமாக கிளியராக இருக்காது. இப்போ பார்க்குறதுலே உங்களுக்கு தெரியாது. பட் அன்றைக்கி வந்து ரொம்ப டார்க்காக அப்படியே மேகம்லாம் ரொம்ப மூடி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது லைக் நான் மெயினாக ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த 60 கிலோமீட்டர் per hourன்றது வந்து லைக் வெதர் ஏஜென்சி வந்து கண்டினியூவாக ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வெதர் ஆப்லாம் எங்களுக்கு இருக்குது. ஸோ அதிலலாம் பார்த்தா இது மாதிரி தான் தெரிஞ்சது. லைக் பிஸாக போனீங்கன்னா லைக் ஒரு 11:30 வரைக்கும் அப்படி இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் இதில் சொல்கிற மாதிரி. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா என்வாயர்மெண்ட் கனடா வந்து பீக் ஸ்னோஃபால் ரேட் வந்து 8 to 10 சென்டிமீட்டர் வந்து per hour டொரண்டோவில் மட்டுமே இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. மற்ற இடத்துல வந்து கம்பேர் பண்ணும்போது டொரண்டோவில் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. அண்ட் தென் மீன் வாயில் பார்த்திங்கன்னா டொரண்டோவோட ஆன்டாரியோ ப்ரொவின்ஷியல் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓபிபின்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த ஓபிபி சர்ஜென்ட் கேரி ஸ்மித் அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, thousands of cars வந்து ஹைவே 401 நீங்கள் சொல்லுவாங்க. அது வந்து மேஜரான ஒரு ஹைவே. அது நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் அதான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து டொரண்டோவில் இருக்கிற அந்த ஹைவே 401 வந்து நிறைய கார் ஸ்ட்ரக் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ பெரிய ப்ராப்ளம் என்னவாக இருந்துச்சுன்னா லைக் ப்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்னோ ப்ளோஸ்னால் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் கூட. ஸ்னோ ப்ளோ வந்து வெஹிக்கிள் வந்து லைக் ப்ளோஸ் எல்லாமே ஸ்னோ ஆக்சுவலி கிளியர் பண்ணோம். ஸோ கிளியர் பண்ணி கொடுக்கும்போது தான் நம்ம ட்ரைவ் பண்ணுறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும் நிறைய பேருக்குலாம். அப்போ வந்து அந்த ப்ளோஸ் வந்து ஹைவேஸில் வந்து கிளியர் பண்ணவும் முடியாமல் கார்ஸ்லாம் என்ன ஆச்சுன்னா ஸ்டக் ஆகிடுச்சு. ஸோ கார்ஸ்லாம் ஸ்டக் ஆகிடுச்சுன்னா ப்ளோஸ் வந்து அவங்க வந்து ஸ்னோ கிளியர் பண்ணுற வேலையை வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சு. அதனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய பேரை வந்து ஹைவேல வந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. வந்து லைக் வீட்டில் இன்னும் முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே இருக்க சொல்லி அவர் வந்து ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ வந்து ஸோ
டொரண்டோ போலீஸ் வந்து அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதெல்லாம் கிளியர் பண்ணோம் இல்லையா, கிளியர் பண்ணால் தான் வந்து கொஞ்சம் ஈஸ் பண்ணி கொடுக்க முடியும் ட்ரை பண்ணுறவங்களுக்கு. அதனால் வந்து மேஜரான எக்ஸ்பிரஸ் வேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஹைவேஸ் மாதிரி 401 மாதிரி இதுவும் இந்த 2 மேஜர் எக்ஸ்பிரஸ் ஹைவேஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல்லாகவே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க டெம்பரரியாக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்டினர் எக்ஸ்பிரஸ் வே அண்ட் தென் டான் வேலி பார்க் வே அப்படின்னு பெரிய ஒரு ஹைவேஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் சொல்கிறாங்கன்னா, இந்த க்ளோஷர் வந்து ரொம்ப முக்கியமானது, இந்த ஹைவேஸோட க்ளோஷர்ஸ் வந்து முக்கியமானது. ஏன்னா அப்போ தான் வந்து க்ளோஸ் அந்த ஸ்னோ க்ளோஸ்ன்னு சொன்னால அவங்களாம் வந்து ரோட் கிளியர் பண்ணி கொடுக்க முடியும், அதுக்கப்புறமா நம்ம வேலையில் இறங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சில டிரைவர்ஸே வந்து மீடியாவுக்கு வந்து என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, குளோபல் நியூஸ் அப்படின்ற நியூஸ்லாம் இருக்குது. ஸோ அவங்களுக்குலாம் ரிப்போர்ட் பண்ணுறது என்னென்னா, அவங்க காரை விட்டு இறங்கி வந்து ஸ்னோலாம் வந்து ஷவல் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. பிகாஸ் அவங்க வந்து ஸ்டக் ஆனதால் லைக் அவங்களே கிளியர் பண்ணிக்க, பிகாஸ் க்ளோஸ் வந்து இறங்க முடியாது இல்லையா. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களே காரில் இருந்து சில டூல்ஸ்லாம் எடுத்து அவங்களே கிளியர் பண்ணி அப்புறமா மூவ் பண்ண வேண்டியதாக இருந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கிளிப்பிங்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சுவலி இந்த ஸ்னோ ப்ளோ வெஹிக்கிள் டிரைவர் ஆக்சுவலி என்ன பண்ணுறாரு பாருங்கள். அவர் இறங்கி வந்து இந்த முன்னாடி ஒரு பிளாக் கலர் கார் நின்றுட்டுருக்கு பாருங்கள். அவர் வந்து அந்த காரை வந்து ரொம்ப நேரமாக அவர் பிளாக் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன், அந்த கார் டிரைவர் ஆக்சுவலி. அதனால் என்ன பண்ணுறாரு, அவருக்கு கோவம் வந்துச்சு போல். பிகாஸ் அவரோட வேலை வந்து அவர் கிளியர் பண்ணுற வேலை. ஸோ அதை நான் அவர் பண்ணி முடிச்சாகணும். அப்போ இதை பிளாக் பண்ணுறாருன்றதுக்காக வந்து நின்று கொஞ்சம் பயங்கரமாக கத்துனாரு. அதுக்கப்புறம் தான் அந்த கார் வந்து போச்சு. ஆக்சுவலி அவங்களே ஆக்சுவலி கொஞ்சம் அவங்க நாலேஜ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் ஸ்னோ கிளியரிங் பண்ணுறதுக்கு அவங்களும் ஹெல்ப் பண்ணணும். ஆக்சுவலி அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த கார் பிளாக் பண்ணிட்டு இருந்ததால் அவர் வந்து திட்டிட்டு இப்போ திருப்பி போவார். அதுக்கப்புறம் தான் அந்த கார் போவார். அதுக்கு முன்னாடி அந்த கார் வந்து could have been out of the way ஆக்சுவலி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் தான் போகிறார் அவர். ஸோ இந்த மாதிரி தாங்க நிறைய ஹைவேஸில் வந்து எக்கச்சக்கமாக கார். இப்போ இது வந்து என்னோடய நெய்பர்ஹுட் ஆக்சுவலி. ஸோ இந்த நெய்பர்ஹுட்லேயே பாருங்கள் எத்தனை கார்ஸ் வந்து ஸ்டக் ஆகி நிற்கிது. ஸோ அதுலேயும் வந்து அவர் வந்து மேனேஜ் பண்ணி தான் இந்த ஸ்னோ ப்ளோ வெஹிக்கிள் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்குது. பிகாஸ் மற்ற கார்ஸ்லாம் வந்து இன்னும் வேறு வழி இல்லை, அவங்க ஸ்டக் ஆகிட்டாங்க போல இருக்குது. ஆக்சுவலி என்னன்னு தெரியல, வெதர் பார்க்காம வந்தாங்களா பார்த்து வந்தாங்களா, பார்த்துருந்தவங்கெல்லாம் வந்து இது மாதிரி ஆயிருக்க தேவையில்லை. கொஞ்சம் யோசித்து வீட்டிலே இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஈஸ் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த வெஹிக்கிளை பாருங்கள். இப்போ நான் 2 பஸ் வந்து இது ஆக்சுவலி என்னோடய நெய்பர்ஹுட், என்னோடய இன்டர்செக்ஷன்லேயே வந்து இந்த மாதிரி 2 பஸ் நின்றுட்டுருக்குது. அண்ட் தென் ஃபியூ கார்ஸ் கூட நம்மளால் பார்க்க முடியும். இதிலேருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா 2 நாள் கழித்து தான் வந்து அந்த பஸ்ஸு வந்து ரெக்கவர் பண்ணாங்க. அது மாதிரி ஒரு 4 நாளுக்கிட்ட வந்து டொரண்டோவில் ஃபுல்லாகவே ஸ்டக் ஆகி இருந்த பஸ்ஸஸ்லாம் வந்து ரெக்கவர் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிகாஸ் வந்து ஒரு நாள்லேயே இப்போ எல்லாத்தையும் பண்ணி முடிக்க முடியாது. ஏன்னா ஸ்னோஃபால் அமௌண்ட் வந்து அவ்வளோ சாதாரண அமௌண்ட் இல்லை. ப்ரிட்டி ஹிஸ்டாரிக்னு சொல்லிடுறாங்க இல்லையா. அது 36 சென்டிமீட்டர் வந்து ரொம்ப சாதாரணம் கிடையாது, ரொம்ப அதிகம். அதனால் இப்போயும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் 3 ஸ்னோ ப்ளோ வெஹிக்கிள் வந்து இறங்கியிருக்காங்க. என்னோடய நெய்பர்ஹுட்லேயே நான் வந்து ஒரு அரவுண்ட் 10 ஸ்னோ ப்ளோ ட்ரக்ஸ் வந்து ஆக்சுவலி நான் வந்து பார்த்தேன். டொரண்டோலேயே பார்த்தீங்கன்னா 600 சிட்டி ஆஃப் டொரண்டோவில் மட்டுமே நான் சொல்கிறது 600 ஸ்னோ ப்ளோஸ், 300 சைட் வாக் ப்ளோஸ்ன்னுவாங்க. சைட் வாக் ப்ளோஸ் வந்து சைட் வாக் மட்டுமே கிளியர் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா வந்து 200 சால்ட் ட்ரக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து நமக்கு ஸ்னோ மேலே தூவிக்கிட்டே வரும்போது ஸ்னோ வந்து ஈஸியாக மெல்ட் ஆகிடும். அப்போ அது ஒரு வகையான ஒரு ஸ்னோ கிளியர் பண்ணுறதுக்கு அதையும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா லைக் அரவுண்ட் 900 மொத்தமாக சால்ட் ட்ரக்ஸ், நாட் சால்ட் ட்ரக்ஸ், ஸோ மொத்தமாக ஸ்னோ ப்ளோ ட்ரக்ஸ் வந்து லைக் அரவுண்ட் 900 கிட்ட வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அப்போ தான் ஏன்னா இவ்வளோ அதிகமாக நான் வந்து இந்த மாதிரி ஸ்னோ ப்ளோஸ் வந்து நான் அதிகம் பார்த்ததில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சைட் வாக்கை வந்து அந்த ஸ்னோ ப்ளோ வந்து கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அது வந்து ஃபுல்லாகவே பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க. அப்படி பாருங்க, நான் இது வந்து அவர் ரொம்ப நேரமாக இதுக்குள்ளே நின்றுருந்தேன். இந்த இப்போ பண்ணிகிட்ருக்காரு அந்த சைட் வாக் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆப்போசிட்டில் வந்து கொஞ்சம் நேரம் இது ஒரு அட்லீஸ்ட் நான் ஒரு 1 ஹவர் அட்லீஸ்ட் நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அது அந்த சைட் வாக் ஸ்னோப்பில் வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த பஸ்ஸு பார்த்திங்கன்னா
ஆக்சுவலி ஒரு மதியானம் ஒரு 2 மணி வரைக்கும் அவர் அங்கே தான் நின்றுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் அவரை எப்போ போனாங்க நான் பார்க்க முடியல. மார்னிங் 9லேருந்து 2 வரைக்கும் ஒரு 5-6 ஹவர்ஸ் வந்து அந்த டிரைவர் உள்ளேயே இருந்தார். உள்ளேயும் வெளியிலையும் மாறி மாறி இறங்கி வந்து போயிட்டு இருந்தார். It was such a difficult day actually. ஸோ மெட்டீரியலாஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து அவர் வந்து அவரோட இன்சார்ஜான ராஸ் ஹல் அப்படின்றவர் என்ன பண்ணுறாருன்னா, லைக் அவர் என்ன ரிப்போர்ட் பண்ணுறாருன்னா, டொரண்டோ பியர்சன் ஏர்போர்ட்டில் வந்து லைக் 32 சென்டிமீட்டர் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. லைக் லாஸ்ட்டாக வந்து யூனோ 2000 ஆக்சுவலி 1994 வந்து 7.6 சென்டிமீட்டர்ஸ் ஸ்னோ வந்து பதிவாக இருந்துச்சான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் மடங்கு அதிகமாக வந்து அங்கே வந்து 32 சென்டிமீட்டர் அளவில் பதிவாயிருக்கு. ஸோ என்ன ஆச்சுன்னா இப்போ டொரண்டோவோட மேயர் வந்து இதனால் என்ன இன்ஃபார்ம் பண்ணிக்கிறாருன்னா, லைக் நிறைய ஸ்னோஸ்லாம் வந்து ஸ்னோ ப்ளோ ஸ்டக் ஆகிருக்கு, லைக் கார்ஸ்லாம் ஸ்டக் ஆகிருக்கு இல்லையா. அதனால் என்ன பண்ணிக்கிறாருன்னா, டெசிக்னேட்டட் ஸ்னோ ரூட்ஸில் வந்து பார்க்கிங் வந்து ப்ராஹிபிட் பண்ண சொல்லியிருக்கிறாரு. அது வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த கண்டிஷனை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக. ஸோ மீறி பண்ணுறவங்க வந்து $200 வந்து ஃபைன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இதில் மெயினாக வந்து அஃபெக்ட் ஆனது வந்து ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லலாம். ஸ்கூல்ஸ் வந்து இங்கே GTA ரீஜியன் வந்து நான் சொன்னேன் இல்லையா, டொரண்டோ ரீஜியன், கிரேட்டர் டொரண்டோ ஏரியா ரீஜியன் வந்து என்ன இருக்குன்னா, நிறையா வின்டர்ஸ் ஹாலிடேஸ் முடிச்சுட்டு ஸ்கூல்ஸ் பசங்கள்லாம் வந்து இன்பர்சன் லேர்னிங்காக ரிட்டர்ன் ஆக வேண்டியிருந்துச்சு. ஸோ இதனால் இந்த ஸ்னோ ஸ்டார்ம் கண்டிஷனால் வந்து எல்லா ஸ்கூல்ஸ் வந்து மெயினாக வந்து டிடிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, டொரண்டோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டு. அதில் வந்து ஒரு 4 வகையான ஸ்கூல் போர்ட்ஸ் இருக்குது ஜிடிஏல. ஸோ அங்கே வந்து சில ஸ்கூல்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாகவே ஸ்னோ டேன்னு சொல்லிட்டு லைக் நோ இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. சில ஸ்கூல்ஸ் வந்து ஆன்லைன் லேர்னிங் கிளாஸஸ்க்கு வந்து திருப்பி ஸ்விட்ச் படப்பட்டிருக்காங்க என்ன இந்த மாதிரியான விஷயத்தால். ஸோ அப்புறம் வந்து அது பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, டொரண்டோவோட பப்ளிக் ஹெல்த் வந்து என்ன பண்ணிக்காங்கன்னா, வேக்சினேஷன் கிளினிக்ஸ் எல்லாத்தையுமே வந்து டெம்பரரியாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த நாள் முழுக்கவே ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களே வந்து என்ன பண்ணிக்காங்க, டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக அது மாதிரி பண்ண மாட்டாங்க, டைரெக்டாகவே டெக்ஸ்ட் மெசேஜஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து இது முக்கியமான விஷயம் இல்லையா. ஸோ கேன்சலேஷன் ரிக்வெஸ்ட் கேன்சலேஷன் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிவிட்டு அவங்களே ரீபுக் பண்ணவும் சொல்லியிருக்கிறாங்க, ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முக்கியமான விஷயன்றதால ரீபுக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரோனோ ஹைட்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியாவில் எலக்ட்ரிசிட்டி போர்ட் மாதிரி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்ராஸ் த சிட்டி பவர் அவுட்டேஜஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து ரிஸ்டரேஷன் எஃபெக்ட்ஸும் வந்து கரண்ட் வெதர் கண்டிஷனால் வந்து பாதிக்கப்படும் அப்படின்றதையும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ எனிவேஸ் கைஸ், இந்த மேஜர் வின்டர் ஸ்டார்ம் கேரளாவில் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இந்த வீடியோ போட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ உங்களை நம்ம பார்க்கலாம். Thank you for watching. Bye.